गुड मॉर्निंग स्टूडेंट नाम सिविक्स यूनिट वन स्टेट गवर्नमेंट मानिल पी पाकपर टीचर्स गुड मॉर्निंग माय डियर स्टूडेंट्स स्टूडेंट सोल्रांग गुड मॉर्निंग टीचर अब एपयोल एस सुलरा गुड मॉर्निंग सोल्ला विश पड़ा स्टूडेंट विश पड़ा अंत टीचर सोल्हार नमुके स्कूल और फंक्शन फंक्शन आलूंगी एम पी वर वो अब चीफ गेस्टा वो अलग एमएलएदा कूपड़ो अभी उड़े स्टूडेंट्स केमएलए यार सर अब कीचर्स एक्सप्लेन पड़ा एक्सक्यूसली एस आई शेड ऑलरेडी पवर इज डिवाइडेड बिटवीन टू सेट्स ऑफ गवर्नमेंट्स वंस एट द सेंट्रल इन दिल्ली एंड सेपरेट गवर्नमेंट्स फॉर ऑल द स्टेट्स दिस इज कॉल्ड एस ए फेडरल सिस्टम अलग नाम फर्स्ट पकतले अंद फिगरे पारुंग बिल्डिंग पारुंग अभी पातावने स्टूडेंट्स केकरांग इदु सर अब केद इतना वो इंडिया इज ए पार्लिमेंट डेमोक्रेसी रिपब्लिक वेर द प्रेसिडेंट ऑफ इंडिया इज द हेड ऑफ यूनियन इंडियन यूनियन एंड द प्राइम मिनिस्टर एंड ऑल द मिनिस्टर्स आर रेस्पॉन्सिबल फॉर स्मूथ रनिंग ऑफ द गवर्नमेंट दिस इज कॉल्ड सेंट्रल गवर्नमेंट अब सुलरा नाम इत वो फर्स्ट इंग्लिश फोर्टस् इन इंडिया चेन्नकूड फर्स्ट ब्रिटिशकार पुनि जार्ज कोटे अब तमिलना लिंगिस्लेटिव असम्ली अंड सेक्रेटरियट आफ तमिलना अभी सुलरा अब पुनि जार्ज कोटे सटम पेरव मुदर मत अमचर एलोमेपा इत वो फर्स्ट फर्स्ट यार कटद अब पाता ब्रिटिशकार कटना अभी अल्दा इनमू प्रसंट वरलो चीफ मिनिस्टर मत एमएलएकला मीटिंगना पड़वा पदवीत अगे पवें अब नेक्स्टम नेक्स्ट रवि केकरार शल आई टेल 29 स्टेट्स अंड 7 यूनियन टेरिटरीज इनक्लूडिंग अवर कैपिटल टेरिटरी डेल्ली एम आई राइट टीचर अब रवि केकरार मिस् ना उन्होंटा अभी नम्बर स्टेट वो 29 स्टेट्स मानलू 7 यूनियन प्रदेश यूनियन टेरिटरी इत वो करेक्टा अब कड़े अगर मिस्टा ओके करेक्ट इंडिया हेड हेड वो डेल्ल अब नेक्स्टा नाम टीचर्स कर वो हेड आफीस वो डेल्ल तलैमा वे अगर वो पार्लीमेंट एल डिस्कशन पड़वा अभी नेक्स्ट नीला डू यू हैव ए सेपरेट गवर्नमेंट फॉर स्टेट्स मानलुक्त तनि तनिंग अब कीचर सुलरा Yes, all the states and union territories have separate governments to run its own administration. Governor, chief minister, and all ministers constitute the legislative assembly is called MLA. Both the central and state government work according to our constitution. अदाव इन्ना सोल रांगा माँ, teachers सोल रांगा, आमा माँ, India वाला over 29 स्टेट्स अ 29 स्टेट्स को वो चीफ मिनिस्टर अव एमएलए नया अभी इतने अंदर स्टेट्स पर मकल ओटूटे अब नेक्स्ट जॉन केकरान जॉन स्टूडेंट्स ओ इस एमएलए गोइंग इन अग्रीड द फंक्शन हू अपॉइंट्स हिम अना यार वो अपॉइंट பண்ண போறாங்க நம்ம ஸ்கூல்ல चीफ गेस्टा அப்படி சொல்லி கேக்குறாங்க உடனே அவங்க மிஸ் சொல்றாங்க நோ மை சைல்ட் எம்எல்ஏ ஆர் நாட் அப்பாயிண்டட் தே ஆர் எலெக்டட் பை தி பீப்பிள் த்ரூ ஜெனரல் எலெக்ஷன் சட்டமன்ற உறுப்பினர் யாருமே என்ன வேணா சொல்றாங்க அவங்களா வந்து சாய்ஸ் பண்றது கிடையாது மக்களாக நாம தான் என்ன பண்றோம் ஓட்டு போட்டு அவங்களை தேர்தல் மூலமா எடுக்க போறோம் அப்படி சொல்லி சொல்றாங்க தேர் ஆர் எக்ஸெலெக்ட் பை தி பீப்பிள் த்ரூ General election. In the previous lesson, we have studied about the political parties. Do you remember? These political parties play a vital role in election.
அது என்ன சொல்கிறாங்க, எலெக்ஷன் மூலிமா தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு சின்னம் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தியம்மா, நம்ம இப்போ ப்ரெசண்ட் எலெக்ஷன் வந்து எலெக்ஷன் வருது இல்லையா, அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஓட்டுக்கு எங்கள் இதுக்கு ஓட்டு போடுங்க, அப்படி எங்கள் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு வேட்பாளரை நிறுத்தி வைப்பாங்க. அந்த வேட்பாளருக்கு ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு சின்னங்கள் கொடுப்பாங்க. அந்த சின்னங்களில் வந்து அவங்க என்ன பண்ணோம், நாம் போய் எக்ஸ்ட்ரா தெரிஞ்ச நியூஸை தான் போய் நம்ம என்ன பண்ணோம், ஓட்டு போட்டு ஓட்டுக்கு எத்தனை வயசு தேவையாங்க, கண்டிப்பாக 18 வயசு முடிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. 18 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் காஸ்ட் தேர் ஓட்டு, கண்டிப்பாக 18 இயர்ஸ் முடிஞ்சிருந்தால் அவங்க என்ன பண்ணலாம், ஓட்டு போடலாம் அப்படிங்கிறாங்க. அது ஒவ்வொரு இந்திய குடிமகனோட கடமை அப்படிங்கிறாங்க. த கேண்டிடேட் ஹூ ஹெட்ஸ் த மோர் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் இஸ் டிக்ளேர்ட் ஆஸ் செலக்டட் அண்டு பிகம்ஸ் எம்எல்ஏ. த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கண்டக்ட்ஸ் அண்டு மோன்ட்ரெஸ் த எலெக்ஷன்ஸ். ஆஃப்டர் த எலெக்ஷன் த பார்ட்டி விச் கெட்ஸ் த மோர் நம்பர் ஆஃப் எம்எல்ஏ இஸ் டிக்ளேர்டு ஆஸ் த மெஜாரிட்டி பார்ட்டி. எந்த மெஜாரிட்டி பார்ட்டி யாருக்கு அதிக ஓட்டுகள் விழுந்திருக்குதோ அவரே வெற்றி பெற்றவரா அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட், ஆஃப்டர் த எலெக்ஷன் பார்ட்டி விச் கெட்ஸ் த மோர் நம்பர் ஆஃப் எம்எல்ஏ இஸ் டிக்ளேர்டு ஆஸ் த மெஜாரிட்டி பார்ட்டி. த கவர்னர் கால்ஸ் த லீடர் ஆஃப் த மெஜாரிட்டி பார்ட் ஆஃப் த ஃப்ரம் ஸ்டேட் கவர்மெண்ட். இன் சிம்பிள் வேர்ட்ஸ், எ பார்ட்டி ஹூ எம்எல்ஏஸ் has won more than half of the number of constitutions in state are called ruling party and forms the government. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, எந்த கட்சியில் அதிக எண்ணிக்கை சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க அப்படிங்கிறாங்க. பெரும்பான்மையான கட்சிகளே வந்து என்ன பண்ணுறாங்களாம், உருவாகுது அப்படிங்கிறாங்க. அந்த சட்டமன்றத்தில் எத்தனை பேர் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் ரிஜெக்ட் ஆகியிருக்கிறாங்க இதுவரலாம் அப்படின்னு சொல்லி கணக்கெல்லாம் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு அதுக்கு மெஜாரிட்டி கட்சி வந்து எது இருக்கோ அந்த உள்ள தொகுதிகளுக்கு என்ன பண்ணுவாங்களா, வாக்கு ஓட்டு எண்ணிக்கை எண்ணுவாங்க. எண்ணும்போது அதில் எந்த சின்னத்துக்கு அதிகப்படியான ஓட்டுகள் இருக்குதோ அந்த சின்னத்தை வந்து வெற்றி பெற்ற சின்னமாக அறிவிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த எம்எல்ஏவாக நிற்கிற கேண்டிடேட் பேரை சொல்ல மாட்டாங்க, அந்த சின்னத்தோட இந்த சின்னத்தில் நின்னவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு மட்டுமே அறிக்கை விடுவாங்க அப்படிங்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கம்மா, அதுக்கப்புறம் தான் அவன் என்ன பண்ணுவாங்களாம், ஆல்ரெடி இருந்த கட்சி தலைவர் என்ன பண்ணுவாராம், பதவி விலகின பிறகு இவர் பதவி ஏற்று செஞ்சு மக்களுக்கு நன்மைகள் செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பட் ஆல் த எம்எல்ஸ் ஆஃப் அதர் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஹூ டூ நாட் பிலாங் டு த ரூலிங் பார்ட்டி ஆஃப் கால்டு ஆப்போசிட்ஸ் பார்ட்டி. எதிர்கட்சின்னு என்ன பண்ணுவாங்களாம், ப்ரெசண்ட் ஆட்சி செய்கிறவங்கள ஆளுங்கட்சினும் ஆட்சி செய்யாதவங்கள எதிர்கட்சின்னு சொல்லி கூப்பிடுவாங்க சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஷண்மி, இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஆஃப் இயர் ஹூ வாஸ் ஆர் ஆல் இன்க்ளூடிங் இன் த ஸ்டேட் கவர்மெண்ட். ஷண்மி கேட்குறா, நீங்கள் சொல்கிற செய்திகள் எல்லாமே மிகுந்த ஆர்வத்தாக இருக்குது, மாநில அரசத்தை யாரெல்லாம் எலெக்ஷனில் நிற்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சொல்கிறம்மா, கவர்னர் த சீஃப் மினிஸ்டர் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, கவர்னர் ஒருத்தர் இருப்பார், ஆளுநர் கவர்னர் ஒருத்தர் இருப்பார், நெக்ஸ்ட்டு சீஃப் மினிஸ்டர் இருப்பார், நெக்ஸ்ட்டு மினிஸ்டர்ஸ் நிறையா இருப்பாங்க, அதாவது முதலமைச்சர் இருப்பாங்க, ஆளுநர் இருப்பாங்க, அமைச்சர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. த கவர்னர் இஸ் அப்பாயிண்டட் பை த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஃபார் த டேர்ம் ஆஃப் 5 இயர்ஸ். ஒவ்வொரு யார் கவர்னர் சீஃப் மினிஸ்டர் மினிஸ்டர் யாராக இருந்தாலுமே அவங்க 5 இயர்ஸ் என்ன பண்ணுவாங்களாம், ஒர்க் பண்ணுவாங்க, பதவியில் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அந்த பதவியில் இருந்துட்டு அந்த 5 வருடங்களும் மக்களுக்கு நன்மைகள் செய்வாங்க அப்படிங்கிறாங்க. த லீடர் ஆஃப் த மெஜாரிட்டி பார்ட்டி இஸ் அப்பாயிண்டட் ஆஸ் த சீஃப் மினிஸ்டர் பை த கவர்னர். அந்த கவர்னர் பெரும்பான்மையான உறுப்பினர்களை கொண்ட ஆளுங்கட்சியினர் தலைவராக முதன்மையாக தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது யாருன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு கட்சியில் நிற்கிற நபர்கள் யார் அதிகமாக ஓட்டு போடுறாங்களோ அந்த பதவியில் இருக்கக்கூடிய அதுக்குன்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் நிற்பாங்க, அவருக்கு கீழே தான் வந்து என்ன பண்ணுவாங்களாம், மற்ற அமைச்சர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த அமைச்சர்களுக்கு எல்லாத்துக்குமே எப்படி இருப்பாங்க, முதலமைச்சர்னு ஒருத்தர் இருப்பார் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இது இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த காலத்தில் மன்னர் ஆட்சி மாதிரி என்ன சொல்லுவாங்கம்மா, மன்னர்களை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு கீழே 8 அமைச்சர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம விஜயநகர எம்பையரில் கூட பார்த்தோம், அஷ்டதி கஜங்ஸ், அந்த அஷ்டதி கஜங்ஸ் மாதிரி என்ன பண்ணுவாங்களா, 8 அமைச்சர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி மன்னர்கள் ஆட்சி மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்களா, இப்போ ப்ரெசண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் இருக்காங்க, அந்த முதலமைச்சருக்கு கீழே அமைச்சர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மினிஸ்டர்ஸ்லாம் ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. த சீஃப் மினிஸ்டர் இன் கன்சல்டேஷன் வித் த கவர்னர்
constitutions of the cabinet which includes members of his party as ministers. The term of the office is 5 years. என்ன பண்ணுவாங்களாம் அவங்க அந்த அமைச்சர்கள் எல்லாமே 5 ஆண்டுகள் ஒரு சட்டத்தை போடுவாங்க. அந்த 5 ஆண்டுகளும் எப்படி மக்களுக்கு நன்மைகள் செய்கிறது, என்னென்ன மக்கள் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும், ஆட்சியில் குறைகள் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது 5 ஆண்டு திட்டத்தை போட்டு அந்த 5 ஆண்டு திட்டத்தை நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறாங்க. இது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் நடக்கக்கூடியது. அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மாநில மக்கள் நமக்கு கீழே இருக்கிறாங்க, நம்மளை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுக்கிறாங்க, அதனால் அவங்க எல்லாருமே சிறப்பான முறையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சீஃப் மினிஸ்டர் என்ன பண்ணுவாங்களாம் அந்த 5 இயர்ஸும் மக்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அந்த மினிஸ்டர்ஸோட டிஸ்கஷன் அப்பப்போ அடிக்கடி பண்ணுவார். பண்ணி அந்த 5 இயர்ஸ் பிளானிங் சிறப்பாக அந்த டேர்மை முடிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேம்மா, இதோட கண்டினியூஷன் நாளைக்கு பார்க்கலாம். தேங்க்யூ.